ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு வாய்ஸ். நான் உங்கள் ஆதித்யன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா யானி. எஸ், கொட்டாவி. கொட்டாவின்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நம்ம டயர்டாக இருக்கும்போது தான் கொட்டாவி வரும், நம்மளுக்கு தூக்கம் வரும்போது கொட்டாவி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக டயர்டாகும்போது தான் கொட்டாவி வரும். ஆனால் அதுக்கு பின்னாடி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சயின்டிஃபிக் ரீசன் ஒழிஞ்சிருக்கு. அது என்னன்னா, இப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு கஷ்டமான ஒரு வேலையை செய்கிறோம், இல்லை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற போது ஃபஸ்ட்டு எது டயர்ட் ஆகும்? நம்ம மூளை தான் ஃபஸ்ட்டு நம்ம பாடி பார்ட்ஸில் டயர்ட் ஆகும். அப்படி அந்த மூளை டயர்ட் ஆகும்போது என்ன பண்ணும்? டக்குன்னு ஏதாவது நம்மளை அதை வந்து குளிர்படுத்திக்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் செய்யும். ஸோ அதோட விளைவு தான் வந்து அந்த கொட்டாவின்றது. கொட்டாவி போது நம்ம என்ன பண்ணுவோம்? வாயை திறந்து காற்றை உள்ளே இழுப்போம். அப்படி நம்ம காற்றை இழுக்கும் போகுது ஃபர்ஸ்ட் லங்ஸு போய் லங்ஸுக்கு வந்து அந்த காற்று சில்னஸ் பண்ணும். அடுத்து நேராக அந்த மூளைக்கு போய் தான் சில்னஸ் பண்ணி அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த டயர்டு எல்லாத்தையும் ஒரு கொஞ்சம் செகண்டுக்கு வந்து அது வந்து நிறுத்தி வைக்கும். ஸோ அதோட ப்ராசஸ் தான் வந்து கொட்டாவி. கொட்டாவின்றது நம்ம பிறந்த உடனே 11 மாதத்துலேயே நம்ம கொட்டாவி விட ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன குழந்தைங்கலாம் அழகாக கொட்டாவி விடும். சில ரொம்ப சின்ன குழந்தைங்களும் கொட்டாவி விடும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க கொட்டாவி விடும்போது அதுக்கும் அதே ரீசன் தான். குழந்தை தூங்கிட்டு தானே இருக்கும், அந்த குழந்தைக்கு என்ன ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். ஸோ அந்த கஷ்டம் வந்து ஃபஸ்ட்டு மூளை தான் அறிஞ்சு, ஸோ அதை ஃபஸ்ட்டு வந்து ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்காக தான் அந்த கொட்டாவி வரும். ஸோ இப்போ நீங்கள் நினைக்கலாம், மனுஷங்களுக்கு மட்டும் தான் கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் கொட்டாவி வரும். ஆனால் நமக்கு அதுக்கு தனித்தனி ரீசன் இருக்குது. இப்போ நமக்கு எதுக்கு வருது கொட்டாவி? நமக்கு வந்து இப்போ டயர்டாக இருக்கும், ஸோ அதனால் மூளை வந்து கூலிங் பண்ணுறதுக்காக அது வந்து கொட்டாவி வருதுன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் ஒவ்வொரு மிருகங்களுக்கும் அதுங்களோட செயல்களை பொறுத்து வெவ்வேறு விஷயங்களுக்காக கொட்டாவி வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாம்பு எடுத்துக்கோங்க. அந்த பாம்பு எதுக்கு கொட்டாவி விடுனா, பாம்பு வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அது ஜாஸை வந்து அலைன் பண்ணுறதுக்காக கொட்டாவி விடும். எலிங்க இருக்கு பாருங்க, அந்த எலிங்க எதுக்கு கொட்டாவி விடுனா, இப்போ அதுங்க வந்து ஆங்கிரியாக இருக்கும்போது, கோவத்தில் இருக்கும்போது அதுங்களை கூல் பண்ணுறதுக்காக அதுங்க வந்து கொட்டாவி விடும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மிருகங்களுக்குமே வந்து கொட்டாவின்றது வரும். ஆனால் வேற வேறு விஷயத்துக்காக வரும். இப்போ நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி, சரி இப்போ நம்ம கொட்டாய் விடுறோம், அதை பார்த்து டக்குன்னு வேற ஒருத்தவங்களுக்கு கொட்டாய் வருதே, அது எப்படி? அதுக்கு என்ன சயின்டிஃபிக் ரீசன் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கு. இப்போ நம்ம மூளையில நிறைய நியூரான்ஸ் இருக்கும். அதுல வந்து மிரர் நியூரான்ஸ்னு ஒன்று இருக்கு. அது வந்து நம்மளோட எம்பத்தியை வந்து இது பண்ணும், நிறைவேற்றும். எம்பத்தி மீன்ஸ் ரிசீவ் அண்ட் ரியாக்ட். இப்போ ஒருத்தவங்க பார்த்து நம்மளை சிரிக்கிறாங்கன்னா நம்ம அதுக்கு பதிலுக்கு சிரிக்கிறோமா இல்லையா? இப்போ டக்குன்னு கிளாப் பண்ணுறாங்க, ஒரு கூட்டத்தில் உட்காந்துருக்கோம், டக்குன்னு ஒருத்தவங்க மேடையில் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க, நம்மளும் அதை கிளாப் பண்ணுறோமா இல்லையா? நம்மளை அறியாமல் கிளாப் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து அந்த மிரர் நியூரான்ஸோட வேலையே. எல்லாரும் பண்ணுறத அது கவனித்து மிரராக காப்பி அடிக்கிற மாதிரி அதுவும் பண்ணும். ஸோ அதோட ஒரு விளைவு தான் வந்து இந்த கொட்டாவியும். கொட்டாவி யாராவது விட்டாங்கன்னா அதுவும் நம்ம நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு தான் வரும்னு இன்னொரு சயின்டிஃபிக் ரீசன் வேறு இருக்குது. நம்ம டெய்லியும் பழகிறவங்க, நம்ம நெருக்கமாக இருக்கிறவங்க மட்டும்தான் கொட்டாவி வந்து நமக்கு கொட்டாவி விட்டால் அவங்க நம்மள்டேருந்து பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சயின்டிஃபிக் ரீசனும் இருக்குது. ஸோ கொட்டாவியை பற்றின ஃபுல் சயின்டிஃபிக் ரீசனும் இதுதான். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், சரி கொட்டாவினா என்ன, எப்படி பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Until this is bye from Adityan. Tata, bye bye.